பேக் டு மை சேனல். நான் உங்கள் வெங்கடேஷ். ஸோ நம்ம ப்ரீவியஸாக இருக்கிற ஒரு 2 வீடியோஸில் நம்ம என்ன சப்ஜெக்ட் பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அதில் எஸ்பெஷலாக நம்ம ஆரிஃபைஸ் அப்படிங்கிற கான்செப்டை வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதில் 2 வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆரிஃபைஸில் கான்செப்ட்ஸ், பேசிக் கான்செப்ட்ஸ் வந்து ஒரு வீடியோவாகவும், அண்ட் தென் அதில் இருக்கிற ஃபார்முலாஸ்லாம் இன்னொரு வீடியோவாகவும் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அண்ட் தென் இன் திஸ் வீடியோவில் நம்ம ஆரிஃபைஸை வந்து கொடுத்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி எப்படி ப்ராப்ளம்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க அப்படிங்கிறத ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் உங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ராப்ளம். ஸோ நான் வந்து ப்ராப்ளத்தை முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கிளியராக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். அண்ட் தென் இந்த ப்ராப்ளம்ஸை வந்து நீங்கள் வந்து அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நாளாக நம்ம பார்த்த ஃபார்முலாஸை எப்படி நம்ம யூஸ் பண்ணி ப்ராப்ளம்ஸை ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் பேஸ்ட் ஆன் ஆரிஃபைஸ். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ப்ராப்ளத்தை நம்ம தெளிவாக நம்ம படிக்கிறது தான் இதில் ஃபஸ்ட்டு மேட்ரு. ஸோ எ வாட்டர் மெயின் கிவ்ஸ் அ ப்ரெஷர் ரீடிங் ஆஃப் 73.575 kilonewton per meter square and then calculate the radius of flow of water, rate of flow of water in liter per minute from it through a circular hole of 50 mm diameter and take CD is equal to 0.62. ஸோ எப்போவுமே ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸை பொறுத்தவரை ப்ராப்ளம்ஸ் வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கும். பட் ஆனால் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ ஃபார்முலா தான், ஒரு சின்ன ஃபார்முலாஸ் இருக்கும், அதில் சப்ஸ்டியூஷன் பார்ட்டு அண்ட் தென் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து ஈஸியாக கிடச்சிரும். சொல்யூஷன் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு அதில் வந்து எடுத்துடலாம். பட் ஆனால் ப்ராப்ளம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெரிய லென்த்து வந்து உங்களுக்கு ப்ராப்ளத்துடைய லென்த்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஆன்சர் பார்த்திங்க அப்படின்னா ஆஃப் பேஜ்லேயே முடிஞ்சிடும். சரி, ஓகே, இந்த சம்மில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு வாட்டர் மெயின் இருக்குது, ஓகேங்களா. ஸோ வாட்டர் மெயின் அப்படின்னா நத்திங் பட் ஒரு வாட்டர் பைப் லைன் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு வாட்டர் ஃப்ளோ ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா. ஸோ அதில் அந்த வாட்டருடைய ப்ரெஷர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸோ 73.575 kilonewton per meter square அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ப்ரெஷரோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு எடுத்த உடனே கிவன் டேட்டாவை லிஸ்ட் அவுட் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட் லைனில் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு ப்ரெஷர் வேல்யூ. ஸோ அதை நம்ம P அப்படிங்கிற லெட்டரில் எடுத்துக்குவோம். P is equal to 73.575 kilonewton per meter square. அண்ட் தென் என்ன கால்குலேட் பண்ண சொல்கிறாங்க, ரேட் ஆஃப் ஃப்ளோ அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ டிஸ்சார்ஜை தான் அப்படி சொல்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ டிஸ்சார்ஜை தான் அவங்க என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னா ரேட் ஆஃப் ஃப்ளோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா டிஸ்சார்ஜ், ஓகேங்களா. ரேட் ஆஃப் ஃப்ளோ ஆர் டிஸ்சார்ஜ் எப்படினாலும் கேட்பாங்க. ஸோ அதனுடைய யூனிட் லிட்டர் பெர் மினிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒரு புதுசாக இருக்குது. நம்ம யூஸ்வலாக டிஸ்சார்ஜ் அப்படின்னா மீட்டர் கியூப் பர் செகண்டில் தான் நம்ம வச்சுருக்கோம் யூனிட்டெல்லாம். ஸோ நம்ம இந்த சம் ஒர்க் அவுட் பண்ணும்போது நான் சொல்கிறேன் இது எப்படி அப்படிங்கிறத, ஓகேங்களா. ஸோ ஃப்ரம் இட் த்ரூ அ சர்க்குலர் ஹோல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ஆரிஃபைஸோடைய டயாமீட்டர். ஏன்னா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இப்போ பார்த்துட்டு வந்த டாபிக்ஸ் ஃபுல்லாமே ஆரிஃபைஸ் ஓரியன்ட் அப்படிங்கிறதுனால ஸோ இந்த சம்மை நம்ம ஆரிஃபைஸோடு ரிலேட் பண்ணி பார்த்துக்கணும், ஓகேங்களா. ஸோ ஹோல் அப்படின்னாலே நம்ம அந்த ஹோலை தானே நம்ம என்ன சொல்லுவோம், ஆரிஃபைஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அது சர்க்குலர் ஷேப்பில் இருக்குது. ஸோ அதனுடைய டயாமீட்டர் எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னா 50 mm அப்படிங்கிறது அதனுடைய டயாமீட்டராக கொடுத்துருக்கான். ஸோ அதனால் நான் கேபிட்டல் டியில் எடுத்துக்கிட்டேன் 50 mm. ஸோ அதை உடனே மீட்டராக கன்வெர்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா. ஸோ ஏன்னா எல்லா யூனிட்டும் நமக்கு பார்த்திங்க அப்படின்னா மீட்டரில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. அவங்க சம்மில் கொடுத்துருக்க கிவன் டேட்டாவே உங்களுக்கு மீட்டரில் கொடுத்துருக்கும் போது ஸோ நம்ம இருக்கிற எல்லா யூனிட்டும் ஒரே யூனிட்டில் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எப்படி mm to மீட்டர் கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா ஸோ கொடுத்துருக்க வேல்யூவை டிவைடட் பை 1000 பண்ணினீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு mm வந்து டேரெக்டாக மீட்டரில் கன்வெர்ட் ஆயிரும். ஸோ அதுதான் 0.05 மீட்டர், ஓகேங்களா. அண்ட் தென் லாஸ்ட் கிவன் டேட்டா என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா CD is equal to 0.62. CD அப்படின்னா உங்களுக்கு தெரியும் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது தான் CDன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ இப்போ என்ன அந்த சம் புரியுதோ இல்லையோ நம்ம கிவன் டேட்டாவை ஈஸியாக நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிடலாம். அண்ட் தென் நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கலாம். அண்ட் ரேட் ஆஃப் ஃப்ளோன்னு சொல்லி கொடுத்துருந்தோம் சம்மில். ஸோ ரேட் ஆஃப் ஃப்ளோ அப்படின்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் டிஸ்சார்ஜ் வேல்யூ தான். ஸோ எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா ஸோ சிம்பிளாக இருக்குது இந்த சம், ஓகேங்களா. ஸோ டிஸ்சார்ஜ் எப்படி கால்குலேட் பண்ணுவோம், ஓகேங்களா. ஸோ டிஸ்சார்ஜ் அப்படின்னா வெறும் டிஸ்சார்ஜ் அப்படின்னு கிடையாது. ஸோ டிஸ்சார்ஜ் 2 டிஸ்சார்ஜ் இருக்குது, ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு ஆக்சுவல் டிஸ்சார்ஜ் இருக்குது அண்ட் தென் தியரிட்டிக்கல் டிஸ்சார்ஜ்னு சொல்லிட்டு 2 கான்செப்ட் சொல்லியிருந்தேன். ஸோ ஆக்சுவல் டிஸ்சார்ஜ் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ இப்போ ஒரு பைப் இருக்குது, இல்லை ஒரு டேங்க் இருக்குது. ஸோ அதனுடைய டைமென்ஷனை வச்சு ஸோ அதுக்குள்ளே எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டு அந்த பைப்பையோ இல்லை டேங்கையோ வாட்டர் ஃபில் பண்ணும். ஸோ அந்த கன அளவு தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்சார்ஜ்னு சொல்லி சொல்லுவோம். எவ்வளோ கன அளவு ஆஃப் வாட்டர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைமில் வந்து ஃபில் பண்ணுது அந்த டேங்கோ இல்லை வாட்டர் பைப் லைனையும் அது வந்து ஃபில் பண்ணுது. அதுதான் நம்ம டிஸ்சார்ஜ் சொல்லுவோம். அதுதான் ஆக்சுவல் டிஸ்சார்ஜும் கூட. தியரிட்டிக்கல் டிஸ்சார்ஜ் அப்படின்னா நம்ம தியரிட்டிக்கலாக நம்ம சும்மா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணி அதை நம்ம கால்குலேட் பண்ணுவோம், ஓகேங்களா. ஸோ இங்கே நமக்கு
வெறும் ரேட் ஆஃப் ஃப்ளோன்னு கொடுத்தனால நம்ம டிஸ்சார்ஜ் மட்டும் ஆக்சுவல் டிஸ்சார்ஜ்னு அது எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ Q ஆக்சுவல் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஸோ இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நான் இங்கே சைடில் எழுதி காமிச்சிருக்கேன். ஸோ நமக்கு தெரியும் CD = என்ன ஃபார்முலா, Q ஆக்சுவல் டிவைடட் பை ஸ்மால் a இன்ட்டு √2gh. அதாவது இது நத்திங் பட் தியரிட்டிக்கல் டிஸ்சார்ஜ். Q ஆக்சுவல் டிவைட் பை Q தியரிட்டிக்கல். ஸோ Q தியரிட்டிக்கல் அப்படிங்கிறது தான் நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா ஸ்மால் a இன்ட்டு √2gh. ஸோ இப்போ நமக்கு Q ஆக்சுவல் தான் கேட்குறாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஸோ CDயோட இந்த கீழே இருக்கிற டேர்ம் வந்து மல்டிப்ளேயில் வந்துடும். CD இன்ட்டு A ஸ்மால் a இன்ட்டு √2gh. ஸோ அதை தான் உங்களுக்கு நான் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சுன்னு புரியுதுங்களா? சிம்பிளாக சம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆக்சுவல் டிஸ்சார்ஜ் கால்குலேட் பண்ணுறதுக்கு இதுதான் ஃபார்முலா. ஓகேங்களா? ஜென்ரல் ஃபார்முலா இது. ஓகேங்களா? ஆக்சுவல் டிஸ்சார்ஜ்னு நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா ஜென்ரல் ஃபார்முலா இதுதான். CD இன்ட்டு ஸ்மால் a இன்ட்டு √2g இன்ட்டு கேபிட்டல் H. ஓகேங்களா? ஸோ CD வேல்யூ இதில் கொடுத்துட்டாங்க. அண்ட் தென் A அப்படிங்கிறது நத்திங் பட் ஏரியா ஆஃப் ஆரிஃபைஸ். ஸோ ஆரிஃபைஸோட ஏரியா எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க, 5/4 இன்ட்டு ஆரிஃபைஸோடைய டயா. ஓகேங்களா? 0.05 த ஹோல் ஸ்கொயர். அண்ட் தென் √2 இன்ட்டு G இன்ட்டு H. ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு அந்த வாட்டருடைய ஹைட், அதாவது ப்ரெஷர் ஹெட்னு சொல்லி சொல்லுவாங்க. H அப்படின்னா ஸோ வாட்டருடைய டெப்த்துன்னு சொல்லலாம். வாட்டரோட டெப்த்துன்னு சொல்லலாம். வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ப்ரெஷர் ஹெட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ப்ரெஷர் ஹெட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, கேபிட்டல் H. ஓகேங்களா? ஸோ இந்த ஹெச்சோட வேல்யூ நமக்கு கால்குலேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கிற எல்லா டேட்டாவும் ஆல்மோஸ்ட் வந்து சம்லேயே கொடுத்துட்டாங்க. இந்த H மட்டும் நமக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ எப்படி ஹெச்சை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னா, ஸோ நமக்கு தெரியும் H = P/W. அதாவது ப்ரெஷர் ஹெட் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லலாம்னா ப்ரெஷர் டிவைடட் பை ஸ்பெசிஃபிக் வெயிட் ஆஃப் வாட்டர். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலா வந்து இப்போதுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நான் பெர்னாலிஸ் கான்செப்ட் நடத்தும் போது ஸோ இந்த ஃபார்முலாஸ் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து ஆரிஃபைஸை நான் எடுத்ததுனால உங்களுக்கு எடுத்த உடனே இந்த ஃபார்முலா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் வீடியோஸில் கொடுக்கவும் இல்லை. ஸோ இருந்தாலும் நம்ம இந்த ஃபார்முலாஸ் சும்மா நோட் பண்ணி வச்சுக்கோங்க இப்போதுக்கு. அண்ட் தென் நம்ம பெர்னாலிஸ் போகும்போது இந்த ஃபார்முலாஸ் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ ஹெச்சுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா P/W. அதாவது ப்ரெஷர் டிவைடட் பை W உடைய வேல்யூ ஸ்பெசிஃபிக் வெயிட் ஆஃப் வாட்டருடைய ஸ்பெசிஃபிக் வெயிட். ஓகேங்களா? ஸோ P அப்படிங்கிறது நமக்கு சம்லியே எவ்வளோ கொடுத்துருந்தா 73.575 கொடுத்துருந்தான். ஓகேங்களா? ஸோ அதனுடைய யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா kN/m² கொடுத்துருப்பான். ஓகேங்களா? ஸோ கொடுத்த யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா kN/m². ஸோ நம்ம கிலோநியூட்டனில் வச்சு சால்வ் பண்ண வேண்டாம், எப்போவுமே நியூட்டனுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படியே சால்வ் பண்ணனாலும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா எல்லாமே ஒரே யூனிட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். ஓகேங்களா? ஸோ நான் அதை நியூட்டனாக மாற்றணும். கிலோநியூட்டன்லேருந்து நியூட்டனாக எப்படி மாற்றலாம்? ஸோ நத்திங் பட் ஒரு கிலோநியூட்டன் அப்படிங்கிறது 1000 நியூட்டன். அப்போ 10⁻³ எழுதிக்கலாமா? 1000 நம்ம என்னென்னு எழுதலாம், 10⁻³ எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்ட்டு 10⁻³ Nm². ப்ரெஷரை அப்படியே நான் ஜஸ்ட் Nm²க்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அண்ட் தென் ஸ்பெசிஃபிக் வெயிட் ஆஃப் வாட்டர் Wயோட வேல்யூ ஸ்டாண்டர்டான வேல்யூ தான் 9810. ஓகேங்களா? 9810 Nm/m³. ஓகேங்களா? ஸோ இது வந்து நிறைய எக்ஸாம்ஸில் உங்களுக்கு கேட்பாங்க. அதாவது ஸ்பெசிஃபிக் வெயிட் ஆஃப் வாட்டர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸ்பெசிஃபிக் வெயிட் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, வாட்டருடைய யூனிட் வெயிட், அதாவது டென்சிட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ 9810 Nm/m³. ஓகேங்களா? யூனிட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? தென் இது நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஹெச்சோட வேல்யூ நமக்கு 7.5 மீட்டர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? அவ்வளோதான். அண்ட் தென் நமக்கு Q ஆக்சுவலுக்கான ஃபார்முலா என்ன தெரியும், CD இன்ட்டு ஸ்மால் a இன்ட்டு √2g இன்ட்டு ஹெச்னு தெரியும். இல்லை CD அப்படிங்கிறது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டிஸ்சார்ஜ். ஸோ அதனோட வேல்யூ சம்மில் 0.62 கொடுத்துருந்தாங்க. இன்ட்டு A அப்படிங்கிற இடத்துல 5/4 இன்ட்டு டயா. என்ன டயா, நமக்கு ஆரிஃபைஸோட டயா 50 mm கொடுத்துருந்தாங்க. அது மீட்டராக மாற்றும் போது 0.05². ஓகேங்களா? இன்ட்டு ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள 2 போட்டுக்கிறீங்க. இன்ட்டு ஜியோடைய வேல்யூ 9.81. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் ஆக்ஸலரேஷன் டியூ டு கிராவிட்டி அப்படிங்கிறது, கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் 9.81. இன்ட்டு H அப்படிங்கிற இடத்துல இப்போ நம்ம கண்டுபிடிச்சா 7.5 மீட்டர். ஓகேங்களா? சப்ஸ்டியூட் பண்ணினீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 0.0147 m³/s உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நமக்கு எல்லாமே யூனிட் வந்து மீட்டரில் மெயின்டைன் பண்ணனால உங்களுக்கு டிஸ்சார்ஜோட யூனிட் வந்து எதில் கிடைக்கும், m³/s கிடைக்கும். பட் ஆனால் ஆக்சுவலாக சம்மில் எதில் கேட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சம்மை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். சம்மில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிஸ்சார்ஜ் வந்து லிட்டர்/மினிட்ல வந்து உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா m³/s எப்படி லிட்டர்/மினிட்டுக்கு மாற்றணும் அப்படின்னா, ஸோ நல்லா நான் வச்சுக்கோங்க, m³/s நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ லிட்டர்/மினிட்
மினிட்டுக்கு நம்ம மாற்ற போகிறோம். ஓகேங்களா? ஸோ எப்படி மீட்டர் கியூபை லிட்டராக மாற்றணும் அப்படின்னா இன்ட்டு 1000 பண்ணணும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ட்டு 1000 பண்ணணும். செகண்டை எப்படி மினிட்டாக மாற்றணும் அப்படின்னா இன்ட்டு 60. ஓகேங்களா? ஸோ இந்த வேல்யூ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா 60 செகண்ட் அதுதான் ஒரு நிமிஷம். ஸோ சரிங்களா? ஒரு மீட்டர் கியூபுக்கு 1000 லிட்டர். ஓகேங்களா? 1000 லிட்டர் பிடிக்கும் ஒரு மீட்டர் கியூப் அப்படிங்கிற ஒரு பாக்ஸுக்குள்ளே. சரிங்களா? மீட்டர் கியூப்லேருந்து லிட்டருக்கு மாற்றணும்னா இன்ட்டு 1000 அண்ட் தென் வந்து உங்களுக்கு செகண்ட்லேருந்து மினிட்டுக்கு மாற்றணும்னா இன்ட்டு 60. ஓகேங்களா? ஸோ மூணையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. வந்த வேல்யூவை ஜஸ்ட் 1000 இன்ட்டு 60ஆல் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மீட்டர் கியூப் பர் செகண்டுடைய யூனிட் வந்து எதுக்கு கன்வெர்ட் ஆயிரும்? லிட்டர் பர் மினிட்டுக்கு கன்வெர்ட் ஆயிரும். ஸோ அதனோட ஆன்சர் வந்து 882 லிட்டர் பர் மினிட். ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த கொடுத்துருக்க அந்த பைப்புடைய டிஸ்சார்ஜ். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ சிம்பிளாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து இந்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம்ஸ் தான் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து கொஞ்சம் லென்த்தியாக நம்ம அந்த ஹைட்ராலிக் கோஎஃபிஷியன்ட்டு நம்ம கால்குலேட் பண்ணோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த கோஎஃபிஷியன்ட் அதாவது சிடி கால்குலேட் பண்ணுற மாதிரி சிசி கால்குலேட் பண்ணுற மாதிரி கோஎஃபிஷியன்ட் ஆஃப் கான்ட்ராக்ஷன், கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வெலாசிட்டி அண்ட் தென் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டிஸ்சார்ஜ் வந்து கால்குலேட் பண்ணுற மாதிரியான ப்ராப்ளம்ஸும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா அப்படின்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். அண்ட் தென் இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஓகே இந்த மாதிரி நடத்தினது உங்களுக்கு ஓகே அப்படின்னா எனக்கு கமெண்ட்னு தெரிவிங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நமக்கு இன்னொரு டிஃப்ரெண்டான சம்போட நம்ம பார்க்கலாம். தேங்க்யூ.